இன்னைக்கு என்னவோ தெரியல, நெட் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. ரொம்ப நேரமா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे சிஸ்டம் कृष्ण माता जी, प्रणाम माता जी। ஆனா மாதாஜி, உள்ள இருக்கக்கூடிய சிஸ்டம் என்ன ஆன் ஆகவே இல்லை. அங்க ஒரு 5 நிமிஷம் இன்னைக்கு என்னவோ தெரியல, நெட் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. ரொம்ப நேரமா. டபுள் டபுளா பேசுது हरे மாதாஜி. कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க हरे कृष्ण சொன்னதே माता जी, प्रणाम माता जी। பிரணாம் மாதாஜி. உள்ள இருக்கக்கூடிய சிஸ்டம் என்ன ஆன் ஆகவே இல்லை. हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। பிரணாம் மாதாஜி. இன்னைக்கு நான் கடைசியில கேட்கவே இல்லை மாதாஜி சொல்லிட்டு இருக்கும் பொழுது. நீங்க அந்த கடைசி அந்த ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொஞ்சம் சொல்ல முடியுமா விஜயகுமாரி மாதாஜி? எந்த மாதாஜி யார் சொன்னாங்க மேம்? இவங்க பிரேமா மாதாஜி. அவங்க தான் எடுக்கலாங்களா கிளாஸ் இப்பெல்லாம் 5:45? எஸ் எஸ், ஷி ஒன்லி டேக். கடைசியில இந்த லீலை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஜஸ்ட் ஐ மிஸ். அங்க சொல்றது வந்து இங்க சொல்லிடுவேன் நான் உங்களுக்கு. ஆரம்பம் தான் கேட்டேன் நான் உன்னிப்பா. அதுக்கப்புறம் விஜயகுமாரி மாதாஜி நீங்க தான் வந்து help பண்ணணும். ஓ, யூ மீன் தாமோதர் அஷ்டகம் லீலையா? தாமோதர் லீலா. என்ன என்ன? ஓ வெரி மிஸ்ட், ஐ டிட்ன்ட் நோ. ஓகே, என்ன என்ன எடுத்து எந்த எந்த ஸ்லோகா சொல்லிட்டு இருக்காரு? 19th 19 ஸ்லோகா? 10th canto 9th. பார்க்கணும் அது. அது வந்து ஒரு டிவோட்டியோட இது புக். அந்த புக்ல இருந்து அவங்க ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, क्वेश्चन आंसर வைஷ்ணவா. डायलॉग மாதிரி இருக்கும். ஆமா. ஸ்மோரர்ல டயலாக். It will be like even the anklets, everything will speak. So that conversation. சென்னை இஸ்கான்ல பார்த்த மாதாஜி நீங்க கேட்ட புக் இல்லன்ட்டாங்க, ஸ்டாக் இல்லன்ட்டாங்க. இது அந்த தாமோதர் தான். சரி, அடுத்த மாசம் மாயாப்பூர் போகும்போது பாக்குறேன் நானு. ஷோர் மாதாஜி. அடுத்த மாசம் மாயாப்பூர் போறீங்களா மேம்? உஷா ஆமா. மாதாஜி? நான் இல்லப்பா. ஆமா. உஷா மாதாஜி. ஓகே, உஷா மாதாஜி. ஓகே ஓகே. யாரோட? சென்னை Great. டீமா? இல்ல நான் பர்சனலா. ஓ வெரி நைஸ். எங்க சிஸ்டர் வீட்டுக்கு போறேன் கல்கட்டா. சிஸ்டர் வீட்டுக்கு போறேன் கல்கட்டாக்கு. இங்க அப்படியே இருந்து கிட்டதான். அப்படியே போயிட்டு வாங்க. அங்க ஆராமா இருந்து போயிட்டு கிட்டதான். வாங்க ஆமா. மாதாஜி. வெரி நைஸ். 4 to 5 hours ஆகும். ஆனா அங்க இருந்து பஸ் தான், அவங்களோட பஸ் தான், மாயாப்பூரோட பஸ் இருக்கு. ஓ, கோயிலுக்கே பஸ் இருக்கா? ஓகே. கோயிலுக்கு பஸ் இருக்கு. 5 hours ஆகாது, 3 hours ஆகும். இல்ல டைம் ஆகுது, ஏன்னா ரோடு சரி கிடையாது. ஆமா ஆமா. 5 hours ஆகுது. 5 hours ஆகுது. It is only ஆமா, ஆமா. 150 kilometers. 150 kilometers. ஆனா டைம் ஜாஸ்தி ஆகுது, ரோடு சரியில்லை. ஆமா, ரோடே சரி கிடையாது. மேம் தாமோதர் அஷ்டகம் யூ ஷேரிங்? எஸ் எஸ் எஸ், ஐ அம் ஷேரிங். இல்ல, if your net is not okay I can share that. ஏன் என்னன்னு தெரியல, இன்னைக்கு அந்த சிஸ்டம் ஆன் ஆகல. அங்க இருந்து இங்க வந்தேன் இப்போ. This is old system and that is new system. ஓகே, யார் பாட போறீங்க இன்னைக்கு தாமோதர அஷ்டகம்? माताजी பாடுங்க பாடுங்க பாடுங்க. I will mute myself also. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet. Nashtaprayeshu Bhadareshu Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjane Shalakaya Chakshurunmilitam Yena Tashmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Damayam Tada Swapadandikam. हे कृष्णा करुणा सिंधु जीन बंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। எஸ் மாதாஜி, யார் பாடுறீங்க இல்லைங்களா? பாடுங்க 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 பாடுங்க. रामेश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले प्राजमनं
यशोदाप्रियोल्लूकला तव मानां परां दृष्टमत्यन्ददो नृत्य गोप्या नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले प्राजमनं मृदन्तं मुहुर्नेत्रयुग्मं रुजन्तं कराम्बोजयुग्मेन सार्धङ्गनेत्रं मुगुर्श्वासकम्बाद्रिरेगाङ्गकण्ड स्मितक्रैवं दामोदरं भक्तिभक्तम् इति तृप्तलीलाभिरानन्दकुण्डे स्वकोशं निमज्जन्तं मख्याभयन्तम् तदीयेषु दान्येषु भक्तैर्जिदत्वं पुनर्प्रेमदस्तं सदा वृत्तिवन्ते परं देवमोक्षं न मोक्षावधिं वा न शान्यं व्रणेकं वरिषातभिगा इदं देवभूनाद गोपाल बाला सदा मे मनस्याविहतां मन्ये इदं देमुहाम्बोजम् अद्यैतनीलै वृतं कोन्दलैर्निक्तरकैशगोप्या मुगुर्सुम्बिदं बिम्बरक्ताधरं मे मनस्याविरास्तामलं लक्ष्यलावै नमो देवतामोदरानन्द विष्णु प्रसीद प्रभो दुःख जलाप्तिमग्नं कृपा दृष्टिवृक्ष्यादिदिनं वदानु गृहानेश मामज्ञं यत्यक्षधृत्या कुबेरात्मजौ भक्तमुत्यैव यत्त्व त्वयामोषितौ भक्तभजौ कृतौ च तदा प्रेम भक्ति स्वहा मे प्रयक्ष न मोक्षं प्रहेमे दामोदरे नमस्ते सुदाम्ने स्फुरदीप्तिदाम्ने गदीयोदरायाद विश्वस्य दाम्ने नमो राधिकायै वदीय प्रियायै नमो नन्दलीलाय देवाय दुभ्यम् नमो राधिकायै वदीय प्रियायै நமோ நந்த பாடுங்க பாடுங்க நமோ நந்த லீலாயை தேவாய துப்யம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. நான் பாடுறது எதுக்குன்னா அந்த மெட்டை அப்படியே புடிச்சிட்டு பாடிடுங்கன்றதுக்காக தான். இந்த மெட்டு தான் டெம்பிள்ல பாடுவாங்க, அதனாலதான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. जय राधा दामोदर राधे जय राधा दामोदर राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल. हरे कृष्णा माताजी. நமக்கு ஹரே கிருஷ்ணா. இப்படிதான் எண்ட் பண்ணுவாங்க டெம்பிள்ல. இன்ஸ்டெட் ஆஃப் ராதா கோவிந்தா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ராதா தாமோதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் சாங். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா, அழகா பாடுனீங்க. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. 63 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, உங்களை பண்றேன்.
ஓகே. நேத்துக்கு யாரெல்லாம் வாசிக்கலையோ அவங்க மட்டும் வாசிங்க இன்னைக்கு. ஜெயந்தி மாதாஜி வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Okay. ஜெயந்தி மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி வாசிக்கிறேன். ஓகே. ஜெயந்தி மாதாஜி வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி, கலாவதி மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி 3 பேர் வாசிங்க. அதுக்கப்புறம் மீந்திருந்தா வேற யாருன்னா வாசிக்க. சரிங்களா? உத்யாயானானி சரம்யானி விசித்ரைர் அமரத்ருமைः கூஜதிவ்விஹங்க மிதுனைர் காயன்மத்த மதுவ்ரதைः. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உத்யானானி சாரம்யானி விசித்ரை அமர த்ரிமைஹ குஜத் விவங்க மிதுனைர் காயன்மத்த மதுவ்ரதைஹ. உத்யானானி தோட்டங்கள், சா மேலும், ரம்யானி ரம்யமானவை, விசித்ரை பலவித, அமர திருமை தேவ லோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள், குஜ பாடிக்கொண்டு, இத் விஹங்க பறவைகள், மிதுனை ஜோடிகளுடன், காயத் ரீங்காரம் மத வெறிகொண்ட, மது விரதை வண்டுகளுடன். மொழிபெயர்ப்பு. அரசரின் மாளிகையை சுற்றி தோட்டங்கள் இருந்தன. அவற்றில் தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பல்வகை மரங்கள் இருந்தன. இம்மரங்களின் கிளைகளில் குயில்கள் தங்கள் இணைகளுடன் சேர்ந்து இனிமையாக பாடிக்கொண்டிருக்கும். வண்டுகளின் இனிமையான ரீங்கார ஒலி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். பொருளுரை. இஸ்லோகத்தில் உள்ள அமர திருமை, அதாவது தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள் என்றும் வார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இத்தேவலோகங்கள் அமரலோகம் என்று அழைக்கப்படும். ஏனெனில் இங்கு மரணம் மிகவும் தாமதமாகவே நிகழும். ஏனெனில் அங்கு வாழ்பவர்கள் ஆயுட்காலம் 10,000 ஆண்டுகள் ஆகும். மனிதர்களின் 6 மாதங்கள் தேவர்களுக்கு 1 நாள் ஆகும். இத்தேவலோகங்களில் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் தேவர்களுக்குரிய 10,000 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தாலும் தமது புண்ணிய செயல்களும் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இப்பூமியில் பிறக்கின்றனர். இக்கூற்றினை நாம் வேத இலக்கியங்களில் காணலாம். மனிதர்கள் இங்கு 10,000 ஆண்டுகள் வாழும் பொழுது மரங்களும் அப்படித்தான் இருக்கும். பூமியில் உள்ள மரங்கள் கூட 10,000 ஆண்டுகள் வாழும் பொழுது தேவலோக மரங்களை பற்றி யாது சொல்ல இயலும்? அவை நிச்சயம் 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக வாழும். மேலும் இப்போது நாம் செய்வதை போன்று இம்மதிப்புயர்ந்த மரங்கள் ஓரிடத்திலிருந்து பிறோரிடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டன. அடிக்கடி கூறப்படுவது கிருஷ்ணர் தான் தன் மனைவியை சத்தியபாமாவுடன் தேவலோகத்திற்கு சென்றபோது அங்கிருந்த பாரிஜாத மரத்தினை பூமிக்கு கொண்டு வந்தார் என்பது. அப்பாரிஜாத மரத்தினை தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வரும் பொழுது கிருஷ்ணருக்கும் தேவர்களுக்கும் இடையே சண்டை கூட நடந்தது. அப்பாரிஜாத மரமாவது ராணி சத்தியபாமா வசித்த கிருஷ்ணரின் மாளிகை தோட்டத்தில் நடப்பட்டது. தேவலோகத்தில் உள்ள மலர்களும் கனிமலர்களும் மிகவும் உயர்ந்தவையாகும். ஏனெனில் அவை நறுமணமும் இனிமையும் வாய்ந்தவை. அதனாலே மன்னர் உத்தான பாதர் தன் மாளிகை தோட்டத்தில் இது போன்று பல்வேறு மரங்களை வைத்திருக்கிறார் என்று தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எஸ் கலாவதி மாதாஜி அடுத்து வாசிங்க. வாப்யோ வைதூர்ய சோபானா பத்மோத்பல குமுத்வதிஹி ஹம்ச காரணத்வ குலை ஜீஷ்டா சக்ராவ சாரசை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. व्याप्यो वैदूर्य शोभान बत्मुत्बल कुमुत्वतिः कंसकारन्वकुलैर्जिष्टा சக்ராவசாரசைஹ. வாப்ய ஏரிகள், வைதூர்ய மரகத பச்சைகள், சோபானா படிகளுடன், பத்ம தாமரை மலர்கள், உத்பவ நீலோத்பலம், குமுத்வாதி அல்லி மலர்கள், ஹம்ச அன்னப்பறவைகள், காரண்டவம்
வாத்துக்கள். குணல் கூட்டமாக. ஜீஸ்டா வாழ்ந்தன. சக்கராகவ சக்கரவாகம் என்னும் பறவை. சாரசை நாரைகள். மொழிபெயர்ப்பு. குளக்கரைகளில் படித்துறைகள் மரகத பச்சை கற்களினால் அமைந்திருந்தன. குளங்களில் பலவண்ண தாமரைகளும் அல்லிகளும் நீலோத்பல மலர்களும் பூத்துச் சிரித்தன. அன்னம், வாத்து, சக்கரவாகம், செங்கால் நாரை போன்ற பறவைகள் கூட்டமாக அங்கு காணப்பட்டன. பொருளுரை. அம்மாளிகை அழகிய மதில்கள் சூழப்பட்டு நறுமண மரங்களை உடைய தோட்டங்கள் நிறைந்திருந்ததோடு மனிதர்கள் செய்த சிறிய குளங்களை உடையதாகவும் இருந்திருப்பதாக தோன்றுகிறது. இக்குளங்களில் செந்தாமரைகளும் அல்லி மலரும் நீலோத்பலங்களும் நிறைந்திருந்தன. அக்குளங்களின் படித்துறைகள் மரகத பச்சை கற்களினால் ஆனவை. அழகுற அமைக்கப்பட்டிருந்த தோட்ட வீடுகளின் காரணமாக பறவைகள், அதாவது அன்னம், சக்கரவாகம், வாத்து மற்றும் நாரைகள் போன்றவை அங்கே நிறைந்து காணப்பட்டன. இப்பறவைகள் காக்கைகள் போன்று அசுத்தமுள்ள இடங்களினால் வசிக்காது. அந்நகரின் அமைப்பு வளமிக்கதாகவும் அழகாகவும் இருந்திருக்கும் என்று இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கங்களிலிருந்து நம்மால் யூகிக்க முடிகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜானகிராமன் பிரபு, நீங்க வாசிங்க. உத்தான பாதோ ராஜகிருஷி பிரபாவம் தனயஷ்யதம் ருத்வா திருஷ்டவாத்புததமம் பிரபேதே விஸ்மயம் பரம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு வாசிக்கிறேன். ஓகே, ஃபைன். ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி, வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माता. उत्तानपादो राजऋषि प्रभावं दनयस्य तं श्रुत्वा दृष्ट्वाद्भुततमं प्रपेते विस्मयं परम्. उत्तानपादः मन्नर् उत्तानपादர். ராஜரிஷி பிரபாவம் புகழ், தனயஸ்ய அவர் மைந்தனின், தம் அந்த, ஸ்ருத்வா கேட்டு, திருஷ்ட்வா பார்த்து, அற்புதமானது, தமம் மிகுந்த உயர்வுடையது, பிரபேமி மகிழ்ச்சி அடைந்தார், விஸ்மயம் அதிசயம், பரமம் மொழிபெயர்ப்பு. ராஜரிஷியான உத்தானபாதர் தன் அரச மைந்தன் துருவனின் புகழ்மிக்க செயல்களை கேட்டும் அவனது செல்வாக்கினை நேரில் அறிந்தும் துருவனின் செயல்கள் அதிசயத்தின் உச்சநிலைக்கு உரியவை என்று உணர்ந்து துருவனின் சிறப்பையும் எண்ணி மிகவும் திருப்தி அடைந்தார். பொருளுரை. துருவ மன்னர் காட்டில் கடுமையான தவத்தினை மேற்கொண்டிருந்த பொழுது அவர் தந்தை உத்தானபாதர் அவரின் அதிசயமிக்க செயல்கள் அனைத்தையும் கேள்விப்பட்டார். மன்னரின் மைந்தனான துருவ மன்னர் 5 வயதே நிரம்பியவராக இருந்தும் காட்டிற்கும் சென்று கடுமையான தவங்களை மேற்கொண்டிருந்தார். ஆகையினால் அவரது செயல்கள் அனைத்தும் அதிசயமிக்கவை ஆகும். அவர் மீண்டும் வீடு வந்தபொழுது இயற்கையிலேயே அவரிடமிருந்த ஆன்மீக தகுதிகளினால் அவர் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவராக மாறினார். பகவானின் அருளினால் அவர் பல அதிசயத்தக்க செயல்களை செய்திருக்க வேண்டும். தன் மகன் சான்றோன் என கேள்விப்பட்டு தந்தை அடையும் மகிழ்ச்சியினை விட வேறு யாரும் அதிக மகிழ்ச்சி அடைந்துவிட முடியாதல்லவா? உத்தானபாத மன்னர் ஒரு சாதாரணமானவர் அல்ல, அவர் ஒரு ராஜரிஷி ஆவார். முன்னர் இப்பூமியானது ராஜரிஷிகளினாலேயே ஆளப்பட்டன. மன்னர்கள் தெய்வீக மகான்களாக பயிற்சி அளிக்கப்பட்டனர். ஆகையினால் அவர்கள் மக்களின் நலன் ஒன்றை தவிர வேறு எதிலும் கவனம் செலுத்தவில்லை. இந்த ராஜரிஷிகள் முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டனர். பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டிருப்பதை போல் இறை விஞ்ஞானம் அல்லது பக்தி தொண்டின் யோக முறை என்று அறியப்படும் பகவத்கீதையானது முதலில் சூரிய மண்டலத்தின் ராஜரிஷிக்கே கூறப்பட்டது. பிறகு படிப்படியாக சூரியன் மற்றும் சந்திர குலத்தில் தோன்றிய சத்திரிய மன்னர்களுக்கு உரைக்கப்பட்டது. நாட்டை ஆள்வோன் மகானாக இருக்கும்போது குடிமக்களும் நிச்சயம் மகான்களாக மாறுவர். மேலும் அவர்களது ஆன்மீக மற்றும் பௌதீக தேவைகளும் அவற்றின் மீது கொண்ட விருப்பமும் திருப்தி உருவதால் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ரேவதி மாதாஜி, வாசிங்க. விஷ்யோடவயசம் தம்ச பிரகிருதீனாம் சா சம்மதம் அனுரக்த பிரஜம் ராஜா த்ருவம் வக்ரே புவபதிம். வாசிங்க. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. विश्योडवयसं तं च प्रकृतीनं स सम्मदम् अनुरक्त प्रजं राज
துருவம் வக்ரே புவம்பதேம். விஷ்யா பார்த்த பிறகு, ஊட வயசம் உரிய வயது வந்ததும், தம் துருவன் ச மேலும், பிரகிருத்தினாம் அமைச்சர்களினால், ச மேலும், சம்மதம் சம்மதத்து அனுரக நேசிப்பருக்குரிய பிரஜம் அவர் செயல்களினால், துருவ மகாராஜா சக்கரே ஆனார். புவஹ இப்புவியனக பதிம் பதியாக மொழிபெயர்ப்பு. துருவ மன்னருக்கு அர்ச்சனை ஆளும் வயது வந்தவுடன் அமைச்சர்கள் அவரை ஏற்றுக்கொண்டதையும் மக்கள் அவர் மீது மிக்க பாசம் வைத்திருப்பதையும் கண்ட மன்னர் உத்தானபாதன் ஆழ்ந்து சிந்தித்து துருவ மன்னரை இப்பூமண்டலத்தில் மாமன்னராக முடிசூட்டினார். பொருளுரை: முன்பிருந்த மன்னராட்சி முறையானது சர்வாதிகார தன்மை வாய்ந்தது என்று நாம் தவறாக கருதி கொண்டிருக்கிறோம். இஸ்லோகத்திற்கு மன்னர் உத்தானபாதர் ஒரு ராஜரிஷி மட்டுமல்லர், அவர் ஒரு சிறந்த ஜனநாயகவாதியாகவும் திகழ்ந்தார் என்று தெரிகிறது. ஏனெனில் அவர் தன் மைந்தன் துருவனுக்கு முடிசூட்டுவதற்கு முன்பாக அவர் தன் அமைச்சர், பெருமக்கள், அதிகாரிகள் மற்றும் குடிமக்களின் எண்ணம் இவற்றை அறிந்து கொண்டதோடு துருவனின் தனிப்பட்ட நடவடிக்கைகளும் நன்கு பரிசீலித்தார். அவர் திருப்தி அடைந்த பிறகே அவர் உலக மக்களின் நன்மைக்காக அவர் பேரரசாக முடிசூட்டினார். ஹரே கிருஷ்ணா. துருவ மன்னரை போற்று ஒரு வைணவ மன்னர் உலகம் முழுவதற்கும் ஆட்சி தலைவராக ஆனார் என்றால் உலகம் எத்துணை மகிழ்ச்சியுடையதாக இருக்கும் என்பதை கற்பனை செய்யவோ விளக்கவோ முடியாது. ஏன் இப்பொழுது கூட மக்கள் அனைவரும் கிருஷ்ண உணர்வுடையர்களான மாறினார் என்றால் இங்கிருக்கும் ஜனநாயக ஆட்சி கூட சொர்க்கத்தில் ஆட்சியாக திகழும். மக்கள் அனைவரும் கிருஷ்ண உணர்வுடைகளான மாறினார் என்றால் அவர்கள் நிச்சயம் துருவ மன்னரின் வழியில் வந்தவர்களுக்குத்தான் தங்கள் வாக்கினை அளிப்பார். தலைவர் பதவியானது இது போன்ற வைணவரால் அலங்கரிக்கப்பட்டும் பொழுதும் சைத்தான் ராஜ்யத்தில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உலகின் பல்வேறு பகுதியில் உள்ள அரசுகளை தூக்கி எறிவதிலேயே இப்போதுள்ள இளைய தலைமுறையினர் மிகுந்த ஆர்வமுடையராக இருக்கின்றனர். துருவ மன்னரை போல் கிருஷ்ண உணர்வுடைய தலைவர்கள் இல்லை என்றால் ஆட்சியில் பாராட்டத்தக்க மாற்றம் எதுவும் நேர்ந்து விடாது. காரணம், அரசியல் பதவிகளுக்கு தந்திரத்தாலும் சூழ்ச்சியானாலும் அடைபவர்கள் மக்களின் நலனை சிந்திக்க மாட்டார்கள். அவர்கள் பணம் சேர்க்கவும் தங்கள் கௌரவத்தினையும் காப்பாற்றிக் கொள்வதிலே அதி தீவிரமாக செயல்படுபவர். மக்களின் நலனை பற்றி சிந்திப்பதற்கு அவர்களுக்கு போதிய நேரம் இருப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், மல்லிகா மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ஆத்மா எஸ் ஆத்மானம் சா பிரவயசம் ஆகல்ய விசாம்பதிஹி வனம் விரக்த பிராதிஷ்டத் விம்ருஷ்ணன் ஆத்மனோ கதிம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆத்மானம் ச பிரவயசம் ஆகலய்ய விசாம்பதிஹி வனம் விரக்த பிராதிஷ்டத் விம்ருஷன் ஆத்மனோ கதிம். ஆத்மானம் அவர், ச மேலும், பிரவயசம் வயது முதிர்ச்சியினால், ஆகலைய கருதி, விசாம்பதி மன்னர் உத்தானபாதர், வனம் வனத்திற்கு, விரக்த பற்றற்று, பிரதிஷ்டத் புறப்பட்டார். விம்ருசன் ஆய்ந்து சிந்தித்து, ஆத்மன ஆத்ம கதிம் விடுதலைக்காக. மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபாதா. ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். தனது வயது முதிர்ச்சியினையும் ஆத்மாவின் நலனையும் கருத்தில் கொண்டு ஆழ்ந்து சிந்தித்த பிறகு உலக பற்றுக்களை துறந்து காட்டிற்கு சென்றார். பொருளுரை: இதுதான் ராஜரிஷிக்குரிய அடையாளமாகும். மன்னர் உத்தானபாதர் உலகத்தின் பேர் அரசராகவும் மிகுந்த வளமுடையவராகவும் திகழ்ந்தார். இவற்றின் மீதுள்ள பற்றானது மிகவும் வலிமையுடையதாகும். தற்கால அரசியல்வாதிகள் மன்னர் உத்தானபாதனை போன்று அத்துணை சிறந்தவர்கள் அல்லர். இவர்கள் சில நாட்களுக்குரிய சிறு சிறு பதவிகளை பெற்றால் கூட அவற்றின் மீது பற்று கொண்டு அவற்றிலிருந்து விலகுவதே இல்லை. அவர்கள் அப்பதவியிலிருந்து கொடூரமான மரணம் அல்லது கட்சியினரால் கொல்லப்பட்டே நீக்கப்படுகின்றனர். இது எங்களது அனுபவமாகும். இந்தியாவில் இருக்கும் அரசியல்வாதிகள் மரணமடையும் வரை தங்கள் பதவிகளில் இருந்து இறங்குவதே இல்லை. மன்னர் உத்தானபாதனின் செயலிலிருந்து பழங்காலத்தில் இவ்வாறு இல்லை என்று தெரிகிறது. துருவ மன்னருக்கு முடிசூட்டிய உடனேயே அவர் தனது குடும்பத்தையும் அரண்மனையையும் விட்டு வெளியேறினார். இது போன்ற லட்சக்கணக்கான சம்பவங்கள் மன்னர்கள் தங்கள் முதுமை பருவ
பருவத்தில் ஆட்சியினை துறந்து காட்டிற்கு சென்று கடும் தவங்களை மேற்கொண்டவை இருக்கின்றன. துறவு நெறியை மேற்கொள்வது மனித வாழ்வில் முக்கியமான ஒன்றாகும். துருவ மகாராஜா துறவு நெறியினை தன் இளவயதில் மேற்கொள்ள அவர் தந்தை உத்தானபாதனோ முதிர்ந்த வயதில் வனத்தில் அதனை மேற்கொண்டார். தற்காலத்தில் ஒருவன் துறவு நெறியினை மேற்கொள்ள வீட்டை துறந்து காட்டிற்கு செல்வது இயலாது. ஆகையினால் மக்களில் அனைத்து பருவத்தினரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை சரணடைந்து எளிய துறவு நெறிகளான கூடா பாலுறவு, மது, மாமிசம், சூது மறுத்தல், ஹரே கிருஷ்ணா மந்திரத்தினை தொடர்ந்து 16 கூற்றுக்கள் ஜெபித்தல் போன்றவற்றை மேற்கொண்டால் உலகிலிருந்து விடுதலை பெறுவது அவர்களுக்கு எளிதாகும். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4வது காண்டம் 9வது அத்தியாயமான துருவ மகாராஜா இல்லம் திரும்புதல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது இப்ப இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து ஒரு நார்மலான ஒரு நரேஷன் தான், கதை மாதிரி தான். சில இடங்கள்ல நாம தத்துவங்கள் உண்டு, அதை மட்டும் நாம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அவர் வந்து அரண்மனைக்கு, தந்தையினுடைய அரண்மனைக்கு வந்தாச்சு. அந்த அரண்மனையுடைய செழுமை, சோ தேவ உலகத்துல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வந்து இங்கேயும் இருக்கின்றது. எக்ஸாம்பிள் பாரிஜாத மரம் இல்லையா? சோ பாரிஜாத மரம் யாரால கொண்டு வரப்பட்டது? கிருஷ்ணரால கொண்டு வரப்பட்டது தேவலோகத்துல இருந்து. சோ அதாவது யாருக்கு? சத்யபாமாக்கு அது மிகவும் பிடித்திருந்ததால. சோ அந்த பாரிஜாத மலர் இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கிட்ட போனாலே நமக்கு அதாவது ஈவினிங் ஒரு 6 மணிக்கு, அதாவது நல்ல மலர்கள் பூக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ல, இப்ப வந்து சீசன் முடிஞ்சிருச்சு, இப்ப உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அந்த மலர்கள் வந்து பூக்க போகிறது அப்படிங்கிற அந்த நிலையில பாத்தீங்கன்னாலே அந்த இடத்துக்கிட்ட போக உடனே அவ்வளவு அந்த மாதிரி ஒரு நறுமணம், அதை எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்க வல்லது. அது மாதிரி தேவ உலகத்துல இருக்கக்கூடிய சில மரங்களை எல்லாமே அந்த அரண்மனையில வந்து இருப்பது, அந்த அரண்மனை மிகவும் அழகாக இருப்பதை எல்லாமே இந்த இடத்துல ரத்தினங்களால் பதிக்கப்பட்ட இடம் இதெல்லாமே. அப்பெல்லாம் தங்கம் ரத்தினங்கள் எல்லாமே அதாவது சும்மாவே கிடைக்கும் போல இருக்கு இல்லையா? நமக்கு இப்ப வந்து சும்மா கண்ணுல பாக்குறது கூட இந்த கற்களையே நம்மளால வேறுபடுத்தி பார்க்க முடியாது. உங்களுக்கு எல்லாம் தெரியுதோ, எனக்கு 100% எந்த கலர் வச்சுதான் இந்த கல்லு அந்த கல்லுன்னு சொல்ல முடியும். இப்போ வைரத்துக்கும் நார்மலான அந்த வெண்மையா இருக்கக்கூடிய கல்லுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாது. அந்த அந்த வைரக்கல் வந்து வைரக்கல்லா இது வெள்ளைக்கல்லான்னு சொன்னாங்கன்னாக்கா அவங்க கடைக்காரர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம கேட்க வேண்டியது இல்லையா? சோ முத்து ஓரளவுக்கு தெரியும், பவழம் ஓரளவுக்கு தெரியும். பட் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கலரா இருக்கக்கூடிய அந்த கலர் இல்லையா, கோமேதகம்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ வஜ்ர வைடூரியம்னுவாங்க, இதெல்லாமே நமக்கு கண்டிப்பா தெரியாது. சோ அந்த கல்லெல்லாம் வைடூரிய கல்ல நான் பார்த்ததே கிடையாது. அது என்ன கலர்ன்னு கூட எனக்கு தெரியாது. மேபி கூகுள் சர்ச் பண்ணா அதுலதான் பார்க்கணும். அப்படி நம்ம அந்த காலகட்டத்துல அது எல்லாமே ரொம்ப சர்ப்ளஸா, அதாவது தேவைக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. ஆனா இப்போ தேவைக்கு அதிகமா இல்ல, தேவையே கிடையாதுதான். ஆனா அதாவது அங்க சர்ப்ளஸா இருந்ததுக்கான காரணம் என்ன சொல்லுங்க? தனக்குன்னு, அதாவது இதெல்லாம் என்னது மட்டும்தான் அப்படிங்கிற அந்த உரிமை கிடையாது. இப்ப மன்னராக இருக்கும் பட்சத்தில் கூட அவரிடத்துல அநேக செல்வங்கள் என்பது உண்டு இல்லையா? அதே பாமரன் ஒருவன் வந்து கேட்கும் பொழுது இல்லையா, தன்னுடைய அதாவது அங்கேயும் வந்து இந்த அசம்பிளி இதெல்லாம் நடக்கும் இல்லையா? சில அதாவது ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும் இல்லையா? அதாவது அப்ப நடக்கக்கூடிய சமயத்துல வந்து ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே தானங்கள் என்பது ஒரு அரசரானவர் கொடுப்பார். அப்ப எல்லாமே தங்க காசு இல்லையா, அந்த மாதிரியான இதெல்லாமே இருந்தது. அப்ப அது எல்லாமே சர்ப்ளஸா இருந்தது. ஈவன் வணிகம் வியாபாரம் எல்லாமே தங்க காசு கொடுத்துதான் வாங்கிட்டு போவாங்க இல்லையா? ஆனா இப்போ நாம இந்த ஐரன் ஸ்டீல்ல இருக்கக்கூடிய காசு தான் நம்ம வச்சிருக்கோம். ஸோ see the degradation இல்லையா? அப்ப இருந்த வளங்களே வேற, இப்ப இருக்கக்கூடிய வளங்களே வேற. அப்ப எல்லா இடத்துலயுமே கிடைக்க பெறக்கூடியது சுலபமாக. அப்ப வாழ்ந்த மக்களுடைய குணாதிசயங்களே வந்து அறப்பழக்கங்கள்ல வந்து ரொம்ப வேரூன்றி இருக்கக்கூடிய நிலை. இப்ப அறப்பழக்கங்கள்ல வந்து வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து வீரியம் வந்து கம்மி. சோ சில சமயத்துல மனசு எப்படி சஞ்சலம் ஆகுறதோ அதுக்கேற்றவாறு நம்ம டிசிஷன் எடுத்துரும் இல்லையா? சோ அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய பண்ணுவோம். நம்ம சீட்டிங் என்பது கண்டிப்பா உண்டு இப்ப எல்லாம். சோ
உத்யாயானி அதாவது தோட்டங்கள், சா மேலும், ரம்யம்யானி ரம்யமானவை, விசித்திரை பலவித, அமரத்ருமை தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள், பூஜ பாடிக்கொண்டு, திவிஹங்க பறவைகள், மிதுனை ஜோடிகளுடன், காயத் ரீங்காரம், மதக வெறி கொண்ட, மது விரதை வண்டுகளுடன். அரசரின் மாளிகையை சுற்றி தோட்டங்கள் இருந்திருக்கிறது. அவற்றில் தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பல்வகை மரங்கள் இருந்தன. இம்மரங்களின் கிளைகளில் குயில்கள் தங்கள் இணைகளுடன் சேர்ந்து இனிமையாக பாடிக்கொண்டிருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம எவ்வளவு தெய்வீகமான நிலை இருக்கும்ன்றத நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அரண்மனையில இருக்குன்னா அந்த மன்னரும் அந்த தெய்வீகமான அந்த குணாதிசயங்களோடு இருப்பார். சோ அவருக்கும் பக்திக்கும் நிறையவே சம்பந்தம் இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரியான நிலைகள் வந்து இருக்கிறது. இனிமையான ரீங்கார ஒலி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். பொருளுரை. இஸ்லோகத்தில் அமரத்ருமை அதாவது தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள் என்ற வார்த்தை மிகவும் முக்கியம் வாய்ந்தது. தேவலோகங்கள் வந்து அமரலோகம் என்றும் அழைக்கப்படும். அதாவது அழியாது அமரலோகம். இந்த உலகத்திலே இருக்கும். ஆனா அழிவு என்பது இந்த நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகம், இந்த புவி, அப்புறம் வேற ஏதோ ஒரு லோகம். இந்த 3 லோகங்கள் தான் முழுசா அழிஞ்சு வர்றது. எல்லாமே வந்து இந்த 3 லோகங்கள் தான். சோ மேல இருக்கக்கூடிய உலகங்கள், ஏன்னா அவங்களுடைய ஆயுட்காலமே வேறு இல்லையா? இப்ப தேவ உலகத்துல அவங்களுக்கு ஓராண்டு காலம் வந்து நம்முடைய ஒரு நாள் 24 மணி நேரம். சோ 6 மாதம் வந்து ஒரு பகல், 6 மாதம் வந்து ஒரு இரவு. சோ அப்போ நாம இந்த பெரியவங்களுக்கு எல்லாமே இந்த படையல் போடுவோம்ல, இயர்லி ஒன்ஸ். எதுக்கு நம்ம பண்றோம்னா ஒன் டைம். சோ அவங்க ஒருவேளை தேவ உலகத்துல இருந்தால் இல்லையா, அவர்களுக்காக வழங்கப்படக்கூடியது இது இல்லையா? சோ அந்த ஒரு நிலை. அங்கே அந்த ஆத்மா வந்து சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் இல்லையா? சோமரசம் தேவ உலகத்துல இருந்து கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை செய்யும். சோ அப்படி அந்த 6 மாதங்கள் வந்து ஒரு பகல் மற்றும் 6 மாதம் வந்து ஒரு இரவு. சோ மொத்தமே ஒரு நாள் என்று கணக்கிடும் பொழுது ஒரு வருடம் என்பது தேவ உலகத்துல சொல்லப்படுவது. இப்போ நம்முடைய 12 அதாவது நமக்கு 12 திங்கள் இல்லையா? ஒரு மாதம். சரி, ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு 30 நாட்கள் மற்றும் 12 திங்கள் வந்து ஓராண்டு என்று நம்ம கணக்குல வைக்கிறோம் இல்லையா? நம்முடைய கால அளவு இது, இந்த புவியினுடைய கால அளவு. அவ்வாறு நம்முடைய ஓராண்டு வந்து அவர்களுக்கு ஒரு நாள் போல கணக்கு. அப்போ நம்முடைய ஓராண்டு காலம் எப்படி இருக்கும்? அப்போ 365 இன்ட்டு இல்லையா? அப்ப நம்முடைய 12 மாசம் இல்லையா? இன்ட்டு 12 அது போட்டோம்னாக்கா அவங்களுடைய ஓராண்டு கணக்கு வரும். சோ அப்படி அவங்களுடைய ஆயுட்காலம் வந்து 10,000 ஆண்டுகள்னா நம்முடைய இது பிரகாரம் எடுத்துட்டீங்கன்னாக்கா 10,000 இன்ட்டு 365 இன்ட்டு 12 இல்லையா? சோ அந்த 12 இதுலயுமே வந்து இன்ட்டு 30 நாட்கள் இதையும் நம்ம போட்டோம்னாதான் இத்தனையுமே வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளவு ஆண்டுகள் வந்து அவங்க இருப்பாங்க நம்முடைய கணக்கு பிரகாரம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அவ்வளவு நாட்கள் 30 போட்டீங்கன்னா நாட்கள் வரும். அதே வந்து 12ஓட நிறுத்திட்டீங்கன்னாக்கா 12 என்பது வருடம் இல்லையா? ஒரு வருடத்துக்கு 12 திங்கள், அதனால 12ன்னு போட்டிருக்கோம் நம்ம. சோ அதோட நம்ம அந்த அத்தனை வருடங்கள் வந்து அவங்களுடைய ஆட்கால். சோ அப்போ நம்ம இந்த உலகத்துல எவ்வளவோ மாற்றங்கள் என்பது உண்டு. ஏனெனில் இங்கு மரணம் மிகவும் தாமதமாக, அங்கே மரணம் உண்டு. அங்கே மரணித்தால் அவர்கள் வந்து இந்த புவியில் வந்து பிறந்து அதுக்கப்புறம் வந்து நல்ல கதியை அடைவார்கள். ஏனெனில் அங்கு வாழ்பவர்கள் ஆயுட்காலம் 10,000 ஆண்டுகள் ஆகும். மனிதனின் 6 மாதங்கள் தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். இத்தேவ உலகங்கள் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் தேவர்களுடைய 10,000 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தாலும் நமது புண்ணிய செயல்களும் தீர்ந்தவுடன் அவர்களும் மீண்டும் அவர்களுக்கு பகவான் கொடுத்த அந்த கட்டளையை வந்து அவர்கள் சிறமேற்கொண்டு நடத்தினால் வரக்கூடிய புண்ணியங்கள் எல்லாம் தீர்ந்து இல்லையா? அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இந்த புவி வாழ்க்கையில வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சோ பிறக்கின்றனர். இக்கூற்றினை நாம் தேவ இலக்கியங்கள் எல்லாம் காணலாம். மனிதர்கள் இங்கு 10,000 ஆண்டுகள் வாழும்பொழுது மரங்களும் அப்படித்தானே இருக்கும். எஸ், நம்மளை விட மரத்தினுடைய ஆயுட்காலம் வந்து 3 தலைமுறை 4 தலைமுறையை கூட பார்த்த மரங்கள் எல்லாமே இல்லையா? அதனால நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. மரம் வந்து எப்பவுமே வந்து ஆயுட்காலம் வந்து அதிகமாகத்தான் இருக்கும். அன்டில் அதர்வைஸ் நாம் அதை வேரோட புடுங்கி போடாத வரைக்கும் இல்லையா?
பூமியில் உள்ள மரங்கள் கூட 10,000 ஆண்டுகள் வாழும். இங்கே தொட்ட ஆலாமரம் பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அதாவது ஒரு மேபி ஒரு 1/2 ஏக்கரை கிட்டத்தட்ட இருக்கும் அந்த மரத்தினுடைய அளவே. எத்தனை விழுதுகள் கணக்கே பண்ண முடியாது. ஸோ அதை பார்க்கறதுக்கே டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி சண்டே போவாங்க. தொட்ட ஆலாமரம் ஸ்டாப்னே இருக்கு அதுக்கு. ஸோ ராஜராஜேஸ்வரி மெடிக்கல் காலேஜ் இருக்கு. அந்த மெடிக்கல் காலேஜுக்கு முன்னாடி தான் ரைட் திரும்பி போவாங்க. ஸோ இந்த ராஜராஜேஸ்வரி மெடிக்கல் காலேஜ் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஐ திங்க் ஏசி சண்முகம் அப்படிங்கிறவர் இருக்காரு இல்லையா, அவர் எம்எல்ஏவா இருந்தார், எம்எல்ஏ எம்பி, அவருடையதுதான் அந்த இது. ஸோ அந்த காலேஜ் வந்து இந்த மைசூர் ரோட்லயே தான் இருக்குது ஆக்சுவலி. ஸோ லெஃப்ட்ல மெடிக்கல் காலேஜ், ரைட்ல வந்து என்ஜினியரிங் காலேஜ். கொஞ்சம் முன்னாடி அந்த என்ஜினியரிங் காலேஜ் முன்னாடியே ரைட் திரும்பி உள்ள போனாக்கா அது வந்து தொட்ட ஆலாமரம். அங்கிருந்து ஒரு பெரிய தொட்ட மீன்ஸ் பெருசு, ஓகே, பெரிய ஆலாமரம் அப்படிங்கிறது பேர். அது எத்தனையோ அதாவது 1000 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது சென்னையில கூட அடையார் ஆலமரம்ங்கிறது அது எத்தனையோ வருஷமா இருக்கு மாதாஜி. அவ்வளவு பெரிய இடமா இருக்கும் அடையார் ஆலமரம். ஆமா, அடையார் கேள்விப்பட்டிருக்கேன் நான். கரெக்ட். இதுவும் அதே மாதிரிதான் மாதாஜி, ரொம்ப பழசு. மரத்தை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதாவது நம்ம இந்த ஆலமரத்தின் 15வது சாப்டர் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆலமரத்தினுடைய வேர்கள் வந்து எங்க தொடங்குது எங்க முடியுது அப்படின்லாம் நம்ம கணக்கு பண்ணவே முடியாது. ஆலமரத்துடைய தெரியாது மாதாஜி இன்னும். அதுல ஆமா, முதல் வந்தது எதுன்னு தெரியாது அந்த மாதிரி. கண்டிப்பா. ஆமா. சோ அப்படி 10,000 ஆண்டுகளுக்கு மேல வாழக்கூடிய மரங்கள் கூட உண்டு, நமக்கு தெரியாது அதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவுன்ட்டு. மேலும் இப்பொழுது நாம் செய்வதை போன்று மதிப்புயர்ந்த மரங்கள் ஓரிடத்திலிருந்து பெரிதோர் இடத்துக்கு எடுத்து செல்லப்பட்டன. இது தேவ உலகத்துல இருந்து இங்க எடுத்துட்டு வருது. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம எல்லாருமே ரெஃபரன்ஸ் யார சொல்றோம், கிருஷ்ண பரமாத்மாவே சொல்றோம். சத்யபாமாவுக்கோசரம் அவர் வந்து பாரிஜாத மலரை அந்த இருக்கக்கூடிய மரத்தினை வந்து பூமிக்கு கொண்டு வந்தார் என்பதை நாம சொல்றோம். சோ கொண்டு வந்தார். அப்பாரிஜாத மரத்தினை தேவ உலகத்தின் பூலோகத்துக்கு கொண்டு வரும்போது அவர்கள் தேவர்களோடையும் வந்து பகவான் சண்டை போட வேண்டியதாயிற்று. சோ அப்பாரிஜாத மரமானது ராணி சத்யபாமை வசித்த கிருஷ்ணரின் மாளிகை தோட்டத்தில் நடப்பட்டது. தேவ உலகத்தில் மலர்களும் கனிகளும் மிகவும் உயர்ந்தவை, ஏனெனில் அவை நறுமணமும் இனிமையும் வாய்ந்தவை. அதனாலேயே மன்னர் உத்தானபாதர் தன் மாளிகை தோட்டத்தில் இது போன்ற பல்வேறு மரங்களை வைத்திருக்கின்றார் என்று ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வாப்யோ வைதூரிய சோபானா பத்மோத்பல உமுத்ஸஹி வதீஹி அம்சகாரண்டவ குலை ஜூஷ்டா சக்கரவாக சாரை இல்லையா. அடுத்து சக்கரவாகம், அதாவது சில பேர்லாம் அப்படியே கரெக்டா ஹம்ச அன்னப்பறவை. சோ இந்த எல்லாமே சொல்லப்படுகிறது. குளக்கரைகளின் படித்துறையில் அந்த படிக்கட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா குளங்கள்ல மரகதக்கல் அப்படின்னா பச்சை கல்லுன்னு நினைக்கிறது, பச்சை கற்களினால் அமைந்திருந்தன. குளங்களின் பல்வகை தாமரைகளும் இல்லையா, அல்லிகளும், தாமரைப்பூ அல்லிப்பூ எல்லாமே பூத்திருக்கிறது. நீலோத் பல மலர்களும், சோ அதாவது நீளமா இருக்கக்கூடிய இந்த மலர் பேர் எனக்கு தெரியாது, நீலோத் மலர்களும் பூத்து சிரித்தன. அன்னம், வாத்து, சக்கரவாகம், செங்கல் நாரை போன்ற பறவைகள் கூட்டம் கூட்டமாக அங்கு காணப்பட்ட. இந்த பறவைகள் எல்லாம் இருக்குன்னா அங்க வந்து தூய்மையான இருக்கிற இடத்துலதான் வந்து இந்த பறவைகளே இருக்கும் என்றதும் இங்க மேற்கோள் காட்டப்படுகிறது. ஸோ இந்த பறவைகள் இருக்கக்கூடிய இடம். அதே காக்கை, குருவி இதெல்லாம் இருந்தா அழுக்கான நிலைகள் தான் இருக்கும். ஸோ இந்த புறா இதெல்லாமே பாத்தீங்கன்னா புறா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து புறா ஒரு 4 புறா உட்கார்ந்து இருந்துச்சுன்னா அந்த இடம் முழுவதுமே ரொம்ப டர்ட்டியா தான் இருக்கும் இல்லையா. ஆனா இது அப்படி கிடையாது. அன்னம், வாத்து, சக்கரவாகம், செங்கல் நாரை இந்த மாதிரி பறவைகள் இருக்கக்கூடிய இடம் தூய்மையானதாக இருக்கும் என்று பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நமக்கு மேற்கோள் காட்டுகிறார். இம்மாளிகை அழகிய மதில்கள் சூழப்பட்டு நறுமல மலங்களுடைய தோட்டங்கள் நிறைந்திருந்ததோடு மனிதர்கள் செய்த சிறிய குளங்களை உடையதாகவும் இருந்திருப்பதாக தோன்றுகிறது. இக்குளங்களில் செந்தாமரைகளும் அல்லி மலரும் நீலோத்ம மலர்களும் வந்து நிறைந்திருந்தன. அக்குளங்களின் படித்துறை மரகத பச்சை கற்களால வந்து அழகுற அமைக்கப்பட்டிருந்தன. வீடுகள் காரணமாக பறவைகள், அதாவது அன்னம், சக்கரவாகம், வாத்து மற்றும் நாரைகள் போன்றவை அங்கே நிறைந்து காணப்பட்டன.
இப்பறவைகள் காக்கைகள் போன்று அசுத்தமுள்ள இடங்களில் வசிக்காது. அந்நகரின் அமைப்பு வளமிக்கதாகவும் அழகாகவும் இருந்திருக்கும் என்று இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உத்தானபாதோ ராஜ ருஷி பிரபாவம் தனயஷ்யதம் ஸ்ருத்வா திருஷ்ட்வாத்ம புததம் பிரவேதே விஸ்மயம் பரம். ஸோ ராஜரிஷி. ஸோ எக்ஸாம்பிள் நான் ராஜரிஷி வேற யாரெல்லாம் நம்ம சொல்லலாம்? எக்ஸாம்பிள் சொல்லுங்க. வசிஷ்டர் ஜனக மகாராஜ் மாதாஜி. வசிஷ்டர் நாரத், ஜனகர் ஜனகர் விஸ்வாமித்ரர் கூட வந்து ராஜரிஷி பட்டம் இல்லையா? இல்லையா? வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷின்னு பெயர் பட்டம் வாங்கினார் வசிஷ்டர் இல்லையா? சோ அதாவது ராஜரிஷி அப்படின்றது எதுக்கு சொல்றாங்கன்னா, மன்னர்களும் வந்து பக்தியின் தரப்புல இருந்து இல்லையா, செயின்ட்லி கிங்ஸ் இல்லையா, அவர்களும் வந்து ஒரு சாதுக்களுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே அவங்க கிட்டையும் இருக்கணும் இல்லையா. பொறுமை, இது எல்லாமே தெய்வீகமான குணாதிசயங்கள் எல்லாம் அவங்க வளர்த்துன்னு இருப்பாங்க. அதெல்லாம் எதன் மூலியமா அவங்க பெற்று இருப்பாங்க? அம்ரீஷ் மகாராஜா இல்லையா. சோ இப்ப துருவ மகாராஜாவும் அதே மாதிரிதான், பிரகலாத் மகாராஜாவும். இன்னும் மேன்மையா சொல்லணும்னா, பிரகலாத் மகாராஜா வந்து அசுர குலத்துல பிறந்தவர் இல்லையா. ரொம்ப மோசமான ஒரு அசுரருக்கு வந்து மகனாக பிறந்தவர். ஆனா அவர்கிட்ட இருந்தது தெய்வீகமான குணாதிசயங்கள். தெய்வீகமான குணாதிசயங்கள் தான் இந்த பிரபஞ்சத்திலேயே வந்து நன்மையை பயக்க வல்ல செயல்கள் செயல்படுத்துவார். சோ அசுர இயல்புடையவர்களால கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் என்றைக்குமே நன்மை பெறாது. சோ அந்த ஒரு நிலை வந்து அந்த காலகட்டத்துல மன்னர்கள் எல்லாம் வந்து அவ்வாறே ஆண்டார்கள். ஏன் நம்முடைய சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் எல்லாம் கூட அறம் தழைத்து தான் வந்து அவர்களுடைய ஆட்சியை வந்து புரிந்தார்கள் இல்லையா. தமிழகத்துல சேர, சோழ, பாண்டியன் உண்டு இல்லையா. பாண்டிய மண்டலம் எல்லாமே அந்த மதுரை பக்கம் எல்லாமே பாண்டிய மண்டலம், இந்த பக்கம் எல்லாமே வந்து சோழ மண்டலம். நார்த் தமிழ்நாட்டுல கேரளா தரப்புல அந்த கோயம்புத்தூர் அந்த டெல்டா எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சேர மண்டலம் வந்து ஆட்சி புரிந்தது இல்லையா. சோ சேர, சோழ, பாண்டியர்கள் அவங்க எல்லாரும் கூட வந்து அறத்தை வந்து மேன்மையா கொண்டுதான் அரசாண்டார்கள் என்று சொல்லப்படுவது. சோ காஞ்சிபுரம் எல்லாம் தலைநகராக கொண்டு வாழ்ந்தவர்கள் வந்து பல்லவர்கள். காஞ்சிபுரம் அந்த பக்கத்துல பல்லவர்கள். சோழர்கள் கீழ்பகுதி கொஞ்சம் கீழே தஞ்சாவூர், ஓகே. மதுரை வந்து பாண்டியர்கள். ஆமா. அப்புறம் வந்து சேரன் வந்து எது? சேரன் கேரளா. ஓகே. திருவனந்தபுரம் அந்த பக்கம் நினைக்கிறேன் இல்லையா. அதெல்லாமே அந்த கோயம்புத்தூர் அப்படி அந்த டெல்டா சேரநாடு. சோ பலி மகாராஜ் கூட அந்த இதுதான் கேரளா தான் இல்லையா. அதனாலதான் அவங்க வந்து பலி இது என்னது பரசுராம் கூட கேரளா பரசுராமருடைய கொண்டாடுவாங்க மாதாஜி கேரளாவுல. ஓகே எனக்கு அவ்வளவா தெரியாது. பட் பரசுராமருடைய இடமே சேரநாடு தான், கேரளா தான். எஸ், ஆதி சங்கராச்சாரியாரும் அங்கதான் பிறந்தார் இல்லையா. காலடி. சோ அதனால அதாவது புண்ணிய பூமி தான் கேரளா வந்து. ஆனா இப்ப அப்படி சொல்லிக்கிற மாதிரியே இல்ல இல்லையா. சோ இட் ஹஸ் பீன் டோட்டலி இந்த அவுட்காஸ்டட் வே. அங்க ஃபுல்லாவே வந்து அகெயின்ஸ்ட் தான் இப்ப இருக்கக்கூடிய சூழல். சோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தமிழ்நாடுக்கு கூட பரவிண்டு இருக்கு. அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஒன்னும் பண்ண முடியாது. அதுக்கு நிக் நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஆமா, காட்ஸ் ஓன் கண்ட்ரி. அது அந்த அளவுக்கு இயற்கை வளங்களும் சரி, அடுத்து வந்து வயநாடு பூரா அழிஞ்சு போச்சு மாத்து. வயநாடு இந்த மழையால அது சும்மாவே சுத்தி பார்க்க முடியாது மாதாஜி வயநாடு. ஐயோ, ஃபுல்லா வழி நெடுக்குமே வாமிட்டு தான். ஆனா ஒரே வழிதான் போனேன், உள்ள வாமிட்டு தான். எதுவுமே சாப்பிடல. அந்த மாதிரி தண்ணி குடிச்சாலும் வாமிட்டு. ரொம்ப கஷ்டம் அந்த ரூட்டு. கார்ல போனா வந்து ரொம்ப சுத்தி போட்டுரும், ரொம்ப கஷ்டம்.
ராஜரிஷியான உத்தானபாதர். ஆனா அழகான வளமிக்க நாடுகள் தான் நம்ம இந்த பக்கம் சவுத்ல இருக்கிறது இல்லையா? சவுத் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப செழிப்பா. இங்க ஆந்திரா எடுத்துட்டாலும் சரி, அடுத்து வந்து நம்ம தமிழகம் எடுத்துட்டாலும், எஸ்பெஷலி தஞ்சாவூர் டெல்டா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப செழுமையான ஒரு இடம் ஆக்சுவலி. சோழர்கள், ஆமா சோழர்கள் வந்து தஞ்சாவூர் பக்கம், நான் தப்பா சொல்லிட்டேன். காஞ்சிபுரம் வந்து பல்லவர்கள் தான், கரெக்ட். ராஜரிஷியான உத்தானபாதர் தன் அரச மைந்தன் துருவனின் புகழ்மிக்க செயல்களை கேட்டும் அவனது செல்வாக்கினை நேரில் அறிந்தும் துருவனின் செயல்கள் அதிசயத்தின் உச்சநிலைக்கு உரியவை என்று உணர்ந்து துருவனின் சிறப்பையும் எண்ணி மிகவும் திருப்தி அடைந்தார். சோ தன்னுடைய மகனுடைய நிலையை கண்டு அவர் எப்பவுமே, ஐ திங்க் தட் இஸ் ஒன் திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, அதாவது எண்ணோற்றான் சொல் அப்படின்னு ஏதோ ஒரு முடியும். அது தந்தைக்கு மகனார் இவன் தந்தை எண்ணோற்றான் சொல் என்னும் சொல். கரெக்ட், எனக்கு கரெக்ட். கடைசி ஒரு லைன் அது மட்டும் தான் ஞாபகம் வருது இல்லையா? அதாவது தந்தையை காட்டில், தந்தைக்கு வந்து தனக்கு முன்னாடியே தன்னுடைய மகனை யாராவது புகழ்ந்தா அது அதை விட ஒரு பெருமை வேற எதுவுமே கிடையாது இல்லையா? திருவள்ளுவருடைய திருக்குறள்ல இல்லாத எதுவுமே இல்லை. அனைத்துமே திருவள்ளுவருடைய எவ்வளவு மொத்தம் 1330 இல்லையா? மாதாஜி, தந்தை மகன் காற்றும் உதவி அவையத்துள் முந்தி இருக்க செயல், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். அது நான் சொன்னது அதுதான், அது செகண்ட் ஒன். சரி, ஹரே கிருஷ்ணா. அவரின் அதிசயமிக்க செயல்கள் அனைத்தையும் மன்னர் வந்து துருவமன்னர் கடுமையான தவத்தினை மேற்கொண்டிருந்த பொழுது அவர் தந்தை உத்தானபாதர் அவரின் அதிசயமிக்க செயல்கள் அனைத்தையுமே கேள்விப்பட்டார். மன்னரின் மைந்தனான துருவ மன்னர் 5 வயதே நிரம்பியவராக இருந்தும் இல்லையா, காற்றிற்கு சென்று கடுமையான தவங்களை மேற்கொண்டார். நம்ம அதை பார்த்தோம் இல்லையா? எத்தனை சுவாசங்கள்? 3, 6, 9 இல்லையா, 12 அந்த மாதிரியான சுவாசங்கள். இத்தனை நாட்களுக்கு ஒரு சுவாசம், அதுக்கப்புறம் இத்தனை நாட்களுக்கு உணவு வந்து இததான் எடுத்துக்குவாரு. ஏதாவது ஒண்ணு, இலைகள் ஒண்ணு, அடுத்து வந்து கனி, ஃபர்ஸ்ட் கனி சாப்பிடுவாரு. அந்த கனிகள் எல்லாமே நாம கண்டிப்பா சாப்பிடுவோம்னே தெரியாது. அவர் சொன்ன அந்த இடத்துல படிச்ச நம்ம இந்த கனிகள் எல்லாமே சிலது நாம சாப்பிடுவோம், சிலது சாப்பிடுவோம். வில்வக்காய மாதிரி ஒரு அதெல்லாம் நம்ம வந்து விளாம்பழம் தான் சொல்லுவாங்க. அதெல்லாமே சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அதையே அவர் சாப்பிட்டு வாழ்ந்தார். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் வரும்பொழுது வெறுமனே சுவாசம் மட்டும்தான் அவருக்கு, ஒரு சுவாசத்தையே அவரால் வந்து 1 திங்களுக்கு ஒரு சுவாசம் என்ற நிலைக்கு கூட வந்தார். அப்படி வாழ்ந்த அவர் தவத்தினை மேற்கொண்டார். அப்படின்னா அந்த சுவாசத்தையே மறக்கிற அளவுக்கு அவருடைய இணைப்பு இல்லையா, பகவானோட அவருடைய இணைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டு விட்டது. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, இறைவன் தாள் நம்முடைய தொடர்பு ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா நமக்கு இந்த உடல் சம்பந்தப்பட்ட எந்த உபாதைகளுமே வந்து நமக்கு உபாதையாகவே இருக்காது, தெரியாது. அந்த மாதிரிதான் இருக்கும் நிலைமை. சோ மன்னர் உபாதையோ இல்ல உடல் தேவைகள், ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணு பார்க்கத்தான் செய்யும், காது கேட்கத்தான் செய்யும், வாய் பேசத்தான் செய்யும் இல்லையா? சோ இப்படிப்பட்ட இந்த செயல்கள் எல்லாம் கூட வந்து மேன்மையாகவே இருக்காது. என்ன அதை விட மேன்மையான ஒரு நிலையை வந்து அந்த ஜீவன் வந்து அடைந்திருப்பார். அப்ப இந்த உடலுக்கான அதாவது தேவையோ இல்ல வந்து இந்த உடலை வந்து நாம எப்படி பேணி காக்கணும்ன்ற அதை பற்றியான யோசனைகளோ எதுவுமே இருக்காது. முழுவதுமே அவர்கள் வந்து தெய்வீக நிலையை வந்து அடைந்திருப்பார். சோ மன்னர் துருவனும் அதே மாதிரிதாமா, காட்டிற்கு சென்று கடுமையான தவங்களை மேற்கொண்டிருந்தார். ஆகையினால் அவரது செயல்கள் அனைத்தும் அதிசயம் மிக்கவையாகும். அவர் மீண்டும் வீடு வந்த பொழுது இயற்கையிலேயே அவரிடமிருந்த ஆன்மீக தகுதிகளினால் அவர் வந்து மக்கள் மத்தியில வந்து ரொம்ப பிரபலமாக ஆகிவிட்டார். பகவானின் அருளினால் அவர் பல அதிசயத்தக்க செயல்களை செய்திருக்க வேண்டும். தன் மகன் சான்றோன் என கேள்விப்பட்ட தந்தை அடையும் மகிழ்ச்சின்னு வேறு யாரும் அதிக மகிழ்ச்சி அடைய முடியாது இல்லையா? அது கண்டிப்பா நம்ம முன்னாடி நம்ம பிள்ளைகளை அடுத்தவங்க புகழ்ந்து பேசும் பொழுது அதை விட நமக்கு பெரிய பெருமை எதுவுமே கிடையாது இல்லையா? ஆனந்தம் எதுவுமே கிடையாது. உத்தானபாத மன்னரும் ஒரு சாதாரணமானவர் அல்ல, அவரும் ஒரு ராஜரிஷி ஆவார். முன்னர் இப்பூமியானது ராஜரிஷிகளாலே ஆளப்பட்டது. ஃபுல் டைரக்ட் ஹிட் இப்போ நம்ம பிரபுபாதர் நமக்கு சொல்லிட்டே இருக்கிறது.
இல்லையா? சோ டைரக்ட் ஹிட். மன்னர்களின் தெய்வீக மகான்களாக மன்னர்கள் தெய்வீக மகான்களாக பயிற்சியளிக்கப்பட்டனர். அவங்களுக்கு அந்த மாதிரி குருகுல பயிற்சி எல்லாமே உண்டு இல்லையா? ஆகையினால் அவர்கள் மக்களின் நலன் ஒன்றை தவிர வேற எதிலுமே கவனம் செலுத்துவது. ஏன்னா they are representing the supreme இல்லையா? சோ அதாவது மனிதர்களில் நான் மன்னன் அப்படின்னு பகவானே வந்து விபூதி யோகத்துல சொல்றார் இல்லையா? சோ they are representing. அப்போ ஒரு மன்னராக ஆட்சி புரிபவர் கடவுளிடத்துல என்னெல்லாம் வந்து தெய்வீகமான குணங்கள் இருக்கோ அது அத்தனையும் அவர்கிட்ட அவரளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்காவது இருக்கணும். அப்பதான் அறத்தை வந்து அவரால் தழைக்க செய்ய முடியும் இல்லையா? இந்த ராஜரிஷிகள் முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டனர். பகவத்கீதையில் வந்து குறிப்பிடப்பட்டிருப்பதை போல இங்கு இறை விஞ்ஞானம் அல்லது பக்தி தொண்டின் யோக முறை என்றறியப்படும் பகவத்கீதையானது முதலில் சூரிய மண்டலத்தின் ராஜரிஷிக்கே கூறப்பட்டது இல்லையா? இறை விஞ்ஞானம் என்பது சூரிய மண்டலம். முதல்ல இந்த பழம்பெரும் விஞ்ஞானம் 4th chapter ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா இல்லையா? அதை நம்ம பகவான் பேசுறாரு இல்லையா அர்ஜுனர் கிட்ட. இந்த இறை விஞ்ஞானம் நான் யாருக்கு முதல்ல எடுத்தேன்? அதாவது சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு எடுத்துரைத்தேன். விவஸ்வான் யாருக்கு எடுத்துரைத்தார்? மனித குல தந்தையான மனுவுக்கு எடுத்துரைத்தார். மனு யாருக்கு எடுத்துரைத்தார்? இக்ஷ்வாகு மன்னனுக்கு எடுத்துரைத்தார். அதாவது திரேத்த யுகத்துல ராமர் அந்த சூரிய வம்சத்துல வந்த அந்த மன்னருக்கு வந்து எடுத்துரைக்கப்பட்டது. இது அப்படியே படிப்படியாக வந்து எடுத்துட்டு போனது இல்லையா? ஆனால் அது காலப்போக்குல வந்து அந்த தொடர்பு விட்டு போனதாக தெரிகின்றதுன்னு பகவான் வந்து சொல்வார் அர்ஜுனருக்கு. அதே போலதான் இது. சோ அதனால நாட்டை ஆள்வோன் மகனாக இருந்த போதும் குடிமக்களுக்கு நிச்சயம் மகான்களாக மாறுவர். மகானாக இருந்தா மட்டும்தான் நாட்டை வந்து ஒரு நிம்மதியான முறையில எடுத்துட்டு போக முடியும். அவர் மகானாக இருந்தால் அவரையே பின்பற்றி அவருடைய பிரஜைகளும் அதே போல ஒரு சுபாவத்தை அவர்கள் வளர்த்து கொள்வார்கள். நம்ம ஐ திங்க் there is one ஸ்லோகம் எந்த 5th 6th சாப்டர்லயா அது பெரிய மனிதர் அவருடைய ஓமை இல்லையா எடுத்து அவர் என்ன பாதையை அமைத்து கொடுக்கிறாரோ அது அப்படியே வந்து சிறியவர்களும் வந்து பின்பற்றுவார்கள். எனக்கு இல்லையா அந்த ஸ்லோகம் இல்லையா? அந்த மாதிரி மன்னராக இருப்பவர்கள் அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டிருக்கும் பொழுது பிரஜைகளும் அதே மாதிரி குணாதிசயங்களை வளர்த்துக்குவாங்க. இப்ப ஒரு அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க வந்து அரசாண்டா அந்த அஜ்ஞான புத்தி தான் அந்த மக்களுக்குமே வரும். So who is ruling the country? The same character we will also acquire இல்லையா? So ஆன்மீகம் மேலும் அவர்களது ஆன்மீக மற்றும் பௌதீக தேவைகளும் அவற்றின் மீது கொண்ட விருப்பமும் திருப்தி உறுவதால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பர். ஸோ யார் அரசாள்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியம். ஸோ எந்த மாதிரி அரசாங்கம் நடத்தப்படுகிறது என்பது மிக முக்கியம். அதை கொண்டு அந்த நாட்டுடைய பிரஜைகளுடைய நிலையை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். வீக்ஷோட வயசம் தம்ச பிரகிருதீனாம் சம்மதம் அனுரக்த பிரஜம் ராஜ துருவம் வக்ரே புவஹ பதிம். துருவ மன்னருக்கு அரசனை ஆளும் வயது வந்தவுடன் அமைச்சர்கள் அவரை ஏற்றுக்கொண்டதையும் மக்கள் அவர் மீது மிக்க பாசம் வைத்திருப்பதையும் கண்ட மன்னர் உத்தானபாதன் ஆழ்ந்து சிந்தித்து துருவ மன்னரை பூமண்டலத்தின் மாமன்னராக முடிசூட்டினார். குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ யார் அரசாள வேண்டும் என்பது மக்களாலையும் அவரை வந்து அரசராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தகைய குணாதிசயங்களை கொண்டிருக்க வேண்டும். அப்பதான் வந்து அவங்களும் வந்து அரசவையில வந்து அரசாள முடியும். அரசாளக்கூடிய தன்மையிலையும் அவர்கள் பக்குவத்தை வரவழைச்சு இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய ஜீவன்களுக்கு எல்லாருக்குமே வந்து நன்மை புரிய முடியும் இல்லையா? மனிதர்களுக்கு மாத்திரம் கிடையாது, விலங்குகள் இல்லையா, அடுத்து பறவைகள், அடுத்து மரம் செடி கொடிகள் அனைத்திற்குமே வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து அரசனாகப்பட்டவன் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். சோ அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து துருவ மகாராஜிட்ட இருந்ததை அமைச்சர்கள் கவனித்தார்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து கவனித்தார்கள். இதையெல்லாம் உணர்ந்த உத்தானபாதர் தனக்கு பிறகு தன்னுடைய மகனுக்கு மணிமகுடம் சூட்டணும்ன்றத வந்து செய்யறார். முன்பிருந்த மன்னராட்சி முறையானது சர்வாதிகார தன்மை வாய்ந்தது என்று நாம் தவறாக கருதி கொண்டிருக்கிறோம் இல்லையா? சர்வாதிகாரம், மன்னர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்கணும். ஆனா உண்மையிலே அந்த மன்னர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு நன்மையை பயக்க வல்லதாக இருப்பார்.
இச்லோகத்தில் இந்த மன்னர் உத்தானபாதர் ஒரு ராஜரிஷி மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த ஜனநாயகவாதியாகவும் திகழ்ந்தார் என்று தெரிகிறது. ஏனெனில் அவர் தன் மைந்தன் துருவனுக்கு முடிசூட்டுவதற்கு முன்பாக அவர் என்ன செய்தார்? அவருடைய அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் மற்றும் குடிமக்களின் எண்ணம் இவற்றை அறிந்து கொண்டதோடு துருவனின் தனிப்பட்ட நடவடிக்கைகளை நன்கு பரிசீலித்தார். அதில் திருப்தி அடைந்த பிறகே அவர் உலக மக்களின் நன்மைக்காக அவரை பேரரசராக முடிசூட்டினார். கண்டிப்பா. சோ ஈவன் ராமராஜ்யத்தின் பொழுது கூட ராமபிரான் மாறு வேடம் பூண்டு அவங்க வந்து நகர வலம் வருவாங்க இல்லையா? நகர வலம் வரும் பொழுது அப்போ அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, மக்கள் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கேட்கும் பொழுது அப்போ அங்க இருக்கக்கூடிய நிலையை வந்து புரிஞ்சுப்பாங்க. தர்மமா நிலையில நடந்துட்டு இருக்கா, எங்க அதர்மம் புரியறது அப்படிங்கிறது எல்லாமே. அரசன் வந்து மாறுவேடம் பூணுவது என்பது உண்டு. சோ அதை கொண்டு மக்களுடைய மனதை எண்ணத்தை அறிந்து கொண்டு அதுக்கப்புறம் அதற்கேற்றவாறு எங்கே தவறு நிகழ்ந்தாலும் அதை வந்து கரெக்ஷன் இல்லையா கண்டிப்பா பண்ணணும். அந்த ஒரு திருத்துதலை வந்து அவர் செய்து கொண்டிருந்தார். இது எல்லா மன்னர்களுமே செய்ததுதான். சோ அதனால இது வந்து அங்கே ஒருவர் தான் வந்து ஆட்சி புரிகிறார் என்றாலும், ஆனால் எல்லோரிடத்திலும் இருந்து வரக்கூடிய கருத்துக்களுடைய இதெல்லாமே எடுத்துட்டு தான் இன்புட்டா எடுத்துட்டு தான் செய்துட்டு இருந்தாங்க இல்லையா? சோ அனைவருடைய கருத்துக்களும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. சோ அப்பொழுதுதான் வந்து ஒரு அரசு வந்து நல்ல ஒரு நிலையில வந்து அரசாள முடியும். துருவ மன்னரை போன்ற ஒரு வைணவர் மன்னர் உலகம் முழுவதற்கும் ஆட்சி தலைவராக ஆனார் என்றால் உலகம் எத்தனை மகிழ்ச்சியுடையதாக இருக்கும் என்பதை கற்பனை செய்யவோ இல்லை விளக்கவோ முடியாது இல்லையா? ஹி ஹாஸ் அ குவாலிட்டிஸ், அவ்வளவு டிட்டர்மினேஷன், அவ்வளவு டிவைன் குவாலிட்டிஸ் இல்லையா? அப்படிப்பட்டவங்க ஆட்சி புரிந்தா இந்த பிரபஞ்சமே நன்மை பெறும். ஏன் இப்பொழுது கூட மக்கள் அனைவரும் கிருஷ்ண உணர்வர்களாக மாறினர் என்றால் இங்கிருக்கும் ஜனநாயக ஆட்சி கூட சொர்க்கத்தின் ஆட்சியாக திகழும். ஏன்னா அத்தகைய மனப்பாங்குடைய நாம எலெக்ஷன் வரும்பொழுது நம்ம மாதிரி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கிறவங்களதான் நம்ம எலெக்ட் பண்ணுவோம் இல்லையா? சோ தெய்வீக இயல்புகள் கொண்டவர்கள் வந்தா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்மை பயக்கோன்றதை வந்து உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களால மட்டும்தான் ஒரு நல்ல ஆட்சியை வந்து கொடுக்க முடியும். ஆனா எல்லாருமே பக்தர்கள் இல்லை இல்லையா? ஒரு 5%, 10% கூட பக்தர்கள் கிடையாது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நம்ம தேடினாலும். அதாவது உண்மையான பக்தர்கள், அதாவது பௌதீக இதுல இருந்து இருக்கக்கூடிய பக்தர்கள் கிடையாது. தேவர்களிடத்திலையும் பகவான்கிட்டையுமே தன்னுடைய சுயலாபத்திற்காக பக்தி பண்ணக்கூடியது கிடையாது பக்தி இல்லையா? சோ அங்கே பொதுநலம் கருதி இருக்கக்கூடிய தன்மை. மக்கள் அனைவரும் கிருஷ்ண உணர்வு உடையவர்களாக மாறினர் என்றால் அவர்கள் நிச்சயம் துருவ மன்னரின் வழியில் வந்தவர்களுக்குத்தான் தங்கள் வாக்கினை அளிப்பர் இல்லையா? இல்லைன்னா வாக்கு போட மாட்டான் அவங்களுக்கு. தலைவர் பதவியானது இது போன்ற வைணவர்களால் அலங்கரிக்கப்படும் பொழுது சைத்தான் ராஜ்யத்தின் அனைத்து பிரச்சனைகளுமே இந்த டெவில் ரூல் அப்படின்னுவாங்க இல்லையா? அதுதான் சைத்தான் ராஜ்யம். அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். பிரபுபாதர் டைரக்டாவே அடிக்கிறார். இதை விட யாருமே பர்ஃபெக்டா எழுதவே முடியாது இல்லையா? எஸ் இது இப்படிதான் வாழுது. இப்ப இந்த பிரபஞ்சத்துல அநேக நாடுகள்ல ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்கு? இந்த டெவில் ரூல் தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதனாலதான் டெவில் ரூல் தான் இல்லையா? சைத்தான் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயுமே சுரண்டல், பதுக்கல் இல்லையா? சோ ஹிம்சை இல்லையா? அடுத்து வந்து ஒருத்தர் கொண்டுக்கிறது எல்லாமே. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எதுல பண்ணிட்டு இருக்கோம்? வெப்பன்ஸ்ல தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ இந்த மாதிரியான சூழ்நிலை, ஆயுதங்களே தேவை இல்லை. அவங்கவுங்களுடைய நாட்டை அவங்கவுங்க நல்லபடியா அரசாண்டு கொண்டால் ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு பகைமை பாராட்டாமல் இருந்து எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய அத்தகைய ஒரு பாவத்தை வந்து எடுத்துட்டு வந்தா இந்த இராணுவத்துக்கு இன்வெஸ்ட் பண்றோம் இல்லையா? மிஷின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஃபண்டை வந்து சமுதாய முன்னேற்றத்திற்கு நாம கண்டிப்பா பண்ண முடியும். ஆனா வேற வழி இல்லாம தான் அரசாங்கங்கள் எல்லாமே அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க இல்லையா? தன்னையே ரட்சித்துக் கொள்றதுக்கு கூட அவனுக்கு தேவை ஆயுதங்கள். அதற்காக அவன் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டியதாகி விடுகிறது. சோ இந்த காலகட்டம் சண்டை போறதுக்குன்னே இல்லை, நம்ம பாதுகாப்புக்காகவும் அதை நம்ம செயல்படுத்த வேண்டி இருக்கு இல்லையா? இப்போ ஈரான் மற்றும் இஸ்ரேல் சண்டை இல்லையா?
அடுத்து உக்ரைன், ரஷ்யா போர், இப்ப நெக்ஸ்ட் சைனா, தாய்வான், இதுக்கு போகுது இல்லையா? சோ அந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்கும் தூண்டுகோலா ஒரு நாடு இருக்கும் இல்லையா? அந்த நாடு என்ன பண்ணும்? தூண்டி விட்டுட்டு சைலண்டா இருந்துரும். சோ அந்த மாதிரி ஒரு இது வித்தவுட், ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல அங்கங்க அடிச்சுட்டு இப்போ நம்ம ரிலேஷன்ஸ்ல எடுத்துக்கலாம். இப்ப நாட்டு கதையே வேணாம், நமக்கு பொலிட்டிக்ஸ் வேண்டாம். சோ நம்ம ரிலேஷன்ஸ்லயே எடுத்துக்கோங்களேன். ஒவ்வொரு மக்களுமே டிஃபரெண்டா இருப்பாங்க. சில பேர் ஒருத்தர்கிட்ட இருந்து கேட்டுன்னு போயிட்டு இன்னொருத்தருக்கு சொல்லி அவங்க 2 பேருக்குள்ள சண்டையை மூட்டிட்டு இவங்க அமைதியா அவங்க 2 பேர் சண்டை போடுறத பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? சோ ஏன்னா இவருடைய புகழ் இவர் யார்ட்டையும் சண்டை போட மாட்டார். இவர்கிட்டயும் பேசுவார், அவர்கிட்டயும் பேசுவார். இவருக்கும் இவருக்கு தகுந்த மாதிரி நல்லதை சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிடுவாரு, இவருக்கு தகுந்த மாதிரி இவர் நல்லதை சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிடுவாரு. ஆனா 2 பேர் மேலயுமே, அதாவது இவரை பத்தி இவருக்கும் இவரை பத்தி இவருக்குமே என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு தப்பான அபிப்பிராயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா இது பண்ணிருப்பாங்க. இப்ப இந்த உக்ரைன் கூட இன்னொரு நாட்டினுடைய சப்போர்ட்ல தான் அந்த அளவுக்கு ஆனது இல்லையா? சோ அதே உக்ரைன் இப்ப எத்தனை பேர் அழிஞ்சாங்க இல்லையா? அந்த USSR அப்படின்னு இருந்தது, இன்னைக்கு நிறையவே பிரிஞ்சு போயிடுச்சு. சோவியத் சோசியலிஸ்ட் இல்லையா? அந்த மாதிரி யுனைடெட் சோவியத் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் அப்படின்னு இருந்துச்சு. அது நான் மேபி ஒரு 10th படிக்கும் போது கூட அந்த மாதிரி பேரை தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. சோ அப்படி இருந்த நாடு எல்லாமே டிவைட் ஆகி போயிடுச்சு இல்லையா? சோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? டிவைட் அண்ட் கான்குயர் இல்லையா? ரூல். இதெல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் யூட்டிலைஸ் பண்றதுனாலதான். சோ அடுத்தவன் வீட்டுல 2 பேர் அடிச்சிருந்தாங்கன்னாக்கா இவங்க உட்காந்து இவங்களுடைய என்னது பொருளாதாரத்துல இவங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருக்கு. ஆனா அதை அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்துல இம்பாக்ட் ஆகும்போது இவங்களுடைய பொருளாதாரம் அவ்வளவு இம்பாக்ட் இருக்காது. அதற்காக பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கு. சோ இதெல்லாம் ஆனா ஒரு காலகட்டம் வரும். அதாவது ஒருத்தர் பாவம் செய்யறதை விட பாவம் செய்யறதுக்கு தூண்டுதலா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பெரிய அடி விடும். ஆனா பாவம் செய்தவர்களுடைய அளவு ஓரளவுக்கு தான். ஏன்னா அவங்க அஜ்ஞானத்துல இருந்து அவங்க கேட்டதனுடைய பலனை வைத்து அவங்க அதை செயல்படுத்திடுவாங்க. பின் விளைவுகளை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதற்கான கெடுபலன் என்பது அவங்க கண்டிப்பா பாவத்தை அனுபவிக்கணும். ஆனா இதை தூண்டுகோலா பண்றாங்க பாருங்க, தட் வில் பி இன் ஈவன் மோர், அது மிக மோசமான ஒரு நிலையை அடையும். ஆனா அதுக்கான ஒரு காலகட்டம் வர வரைக்கும் பார்க்கணும் நம்ம அந்த மாதிரி. சோ உலக பொருளாதாரத்துல நான் முன்னேற்றம், நீ முன்னேற்றம், இந்த காம்படிஷனே தேவையில்லை. அவங்கவுங்க நாடு அவங்கவுங்க வாழ்க்கைய செழுமையா பார்த்துட்டா அதுவே போறோம். இந்த பண்பாடெல்லாம் நமக்கு எங்க இருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த நாட்டினுடைய ஆளக்கூடியவர் ஒரு தெய்வீகமான நிலையை கொண்டிருந்தால் ஒழிய இல்லையா? கடவுள் மீது நம்பிக்கை, எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் தான், அவருடைய ஆளுமைக்குலதான் இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? இஸ் த சுப்ரீம் அப்படிங்கறது அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் நாம இங்க ஆளுன்னு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலையை அந்த பாவத்தை வளர்த்து கொண்டு அந்த நாட்டு பிரஜைகளுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒருத்தர் இருந்தாங்கன்னா, அப்படிப்பட்ட நிலைமை வரும் பொழுதுதான் அமைதி, நிம்மதி இதெல்லாம் இருக்கும். அது வரைக்குமே எங்க போர் நிகழும் என்றே சொல்ல முடியாது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் 2-3 இடங்கள்ல போர் நிகழப்போகுது. ஆல்ரெடி 2, இன்னொன்னு ஸ்டார்ட் ஆக போகுது. சோ இப்படி இந்த மாதிரியான போர் நல்லதுக்கே கிடையாது இல்லையா? இட் இஸ் நாட் அட் ஆல் குட் ஃபார் த சொசைட்டி. இது நான் உலக அளவுல இருந்து பேசிட்டு இருக்கேன், நம்ம இந்தியா சம்பந்தமே இல்லது. சோ ஆனா உலக அளவுல இருந்து பேசிட்டு இருக்கோம் நம்ம. சோ நம்ம இந்தியாவை சேஃப்டி பண்ணிக்கிறதுக்காக நாமளும் நிறைய இப்ப ஆயுத உற்பத்தியே பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு டெக்னாலஜி எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம இத்தனை நாள் நம்ம அடுத்த கண்ட்ரில இருந்து வாங்கி போட்டு இருந்தோம். இப்போ நம்மளே மேக் இன் இந்தியா ப்ராசஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அது ஒரு வகையில வேலை வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், அது இல்லைன்னு நம்ம சொல்லல, மறுக்கல. ஆனா அழிவுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய அந்த சாதனங்களை நாம ஏன் செய்யணும் இல்லையா? தட் இஸ் நாட் ரைட் அப்படிங்கிறது நீங்க இந்த சாஸ்திர தர்மம் பிரகாரம் பாத்தீங்கன்னா அது தேவையற்றது அப்படிங்கிறதா தோணும். ஆனா இப்ப அதை செய்யலைன்னாலும் நமக்கும் எப்பவுமேனாலும் ஹிட் ஆகும். அதை நம்மள நாம ரட்சிக்கிறதுக்காக செயல்படுத்தும் போது அதுதான் தர்மமா. ஆமா, நமக்கு நாம ரட்சிக்கிறதுக்கு பாதுகாப்பு தேவை இல்லையா? அதுக்காக நம்முடைய பாதுகாப்புக்காக நாம கண்டிப்பா
பண்ணிக்கலாம். ஆனா அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஸோ இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நாம் எந்த செயல் செய்யறோன்றதை விட எந்த பாவத்தை கொண்டு அந்த செயலை செய்கிறோம் என்பது மிக முக்கியமானது. ஸோ இவ்வுலகில் பல்வேறு பகுதிகளில் அரசுகளை தூக்கி எறிவதிலே இப்பொழுது இளைய தலைமுறையினர் மிகுந்த ஆர்வமுடையவராக இருக்கின்றனர் இல்லையா? அதுவும் செய்யறாங்க. துருவ மன்னரை போல கிருஷ்ண உணர்வுடைய தலைவர்கள் இல்லை என்றால் ஆட்சி பாராட்டத்தக்க மாற்றம் எதுவும் நேர்ந்துட எந்த பெரிய விளைவு சேஞ்சஸே இருக்காது. காரணம், அரசியல் பதவிகளை தந்திரத்தினாலும் சூழ்ச்சியாலும் அடைபவர்கள் மக்கள் நலனை சிந்திக்கவே மாட்டார்கள். ரொம்ப அற்புதமான வார்த்தை இல்லையா? எப்ப எந்த கவர்மெண்ட் கவுந்துரும், எங்க ஒரு குரூப் கூடி இருக்கக்கூடிய சிஎம்ஐயோ இல்ல பிஎம்ஐயோ கவுக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லாமே நிகழும். கண்டிப்பா நிகழும் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம இங்கே நான் கர்நாடகாவிலையும் பார்த்திருக்கேன், தமிழ்நாட்டிலையும் பார்த்திருக்கேன் இல்லையா? எம்எல்ஏஸ் குரூப்பிசம் ஆயிடுவாங்க. அவங்க ராவோட ராவை எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டு உட்கார வச்சிருவாங்க. இவங்க அடுத்த நாள் என்னது ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? மெஜாரிட்டி ப்ரூஃப் பண்ணணும். அங்கே எம்எல்ஏஸ் வரமாட்டாங்க. அவங்களுக்கு மெஜாரிட்டி போய் அந்த கவர்மெண்ட் கவுழும். இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? கண்டிப்பா பார்த்திருக்கோம். அவர்கள் பணம் சேர்க்கவும் தங்கள் கௌரவத்தினை காப்பாற்றிக் கொள்வதிலே அதிக தீவிரமாக செயல்படும். இந்த டிவைட் அண்ட் கான்குயர் கண்டிப்பா செய்யறாங்க இல்லையா? சோ மக்களின் நலனை பற்றி சிந்திப்பதற்கு அவர்களுக்கு போதிய நேரமே கிடையாது. எல்லா இடத்துலயுமே அராஜகம் தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஆத்மானாம் சா பிரவயசம் ஆகல்ய விசாம்பதிஹி வனம் விரக்த பிராதிஷ்டத விம்ருஷ்ணன் ஆத்மனோகதிம். தனது வயது முதிர்ச்சியினையும் ஆத்மாவின் நலனையும் கருத்தில் கொண்டு ஆழ்ந்து சிந்தித்த பிறகு உலக பற்றுக்களை துறந்து காற்றிற்கு சென்றார். யாரு? உத்தானபாதர். ஆனா அதான் போகிறதுக்கு முன்னாடி இந்த அவருடைய திருமணம் கூட நிகழும். அடுத்த இதுல யார பிரமி எனக்கூடிய என்பவளை மணந்தார். அவள் கல்பன் மற்றும் வத்சரன் என்னும் இருப்புதல்களை ஈன்றெடுத்தாள் நெக்ஸ்ட் சாப்டர்ல. சோ துருவ மகாராஜா யக்ஷர்களோட போர் புரிவார். ஏன்னா இப்ப இந்த சுரிச்சியும் அவருடைய உத்தமனும் மரணிப்பாங்க, அதனால போர் புரிவார். அந்த கதை நெக்ஸ்ட் சாப்டர்ல வரும். இதுதான் ராஜரிஷிக்குரிய அடையாளமாகும். மன்னர் உத்தானபாதர் உலகத்தின் பேரரசராகவும் மிகுந்த வளமுடையவராகவும் திகழ்ந்தார். இவற்றுள் மீதமுள்ள பற்றானது மிகவும் வலிமை உடையதாகும். நமக்கு ஒரு வீடு இருந்தாலே நம்ம யாருக்காவது டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அரசருக்கு தான் எல்லாமே உரித்தானது. குடிமக்களுக்கு அவர்கள் டாக்ஸ் கட்டி அதை அதற்கான அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வேல்யூ அரசாங்கத்துக்கு கட்டி தான் அவங்களுடைய சொந்த உடைமையாக்கி கொள்கிறார்கள். அப்படி சொந்த உடைமையாக்குனாலும் அதுக்கு கப்பம் கட்டிகிட்டே இருக்கணும் இல்லையா? டாக்ஸ் வரி கட்டிகிட்டே இருக்கணும். சோ ஆனா எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் யாரு? அரசன் தான். அப்படி எல்லாவற்றுமே தனக்கு உரிமையான இருக்கும்போது அவருக்கு எவ்வளவு ஈகோ இருக்கணும் இல்லையா? சோ ஆனா தெய்வீகமான குணாதிசயங்கள் கொண்ட மன்னர்களுக்கு அது இருக்காது. தற்கால அரசியல்வாதிகள் மன்னர் உத்தானபாதனை போன்று அத்துணை சிறந்தவர்கள் அல்ல. இவர்கள் சில நாட்களுக்குரிய சிறு சிறு பதவிகளை பெற்றால் கூட அவற்றின் மீது பற்று கொண்டு அவற்றிலிருந்து விலகுவதே கிடையாது. ரொம்ப அழகா சொல்லிட்டார். அதாவது தீர்க்கதரிசி தான் இவர் இல்லையா? நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் 1977 வரைக்கும் இருந்தார் இல்லையா? கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு, அதாவது நீங்கி இல்லையா? இஸ் டிஸப்பியர்ட். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ நிகழக்கூடிய எல்லாமே இந்த மாதிரிதான் இருக்கு இல்லையா? அவர்கள் அவர் இருக்கும் காலத்திலேயே அவர் பார்த்திருக்கார் இல்லையா? அவர்கள் அப்பதவியிலே கொடூரமான மரணம் அல்லது எதிர்கட்சியால் கொல்லப்பட்டே நீக்கப்படுகின்றனர். இது நம்ம அரசியல் தலைவர்கள் அகால மரணம் இல்லையா? ஒருத்தரால சுடப்பட்டு இல்லையா அவங்க போறது எல்லாமே நாமளும் அதாவது பார்த்திருக்கோம். நம்ம இந்தியன் ஹிஸ்டரியிலே இருக்கு இல்லையா? இது எங்களது அனுபவம் ஆகும். இந்தியாவில் இருக்கும் அரசியல்வாதிகள் மரணம் அடையும் வரையில் தங்கள் பதவியிலிருந்து இறங்குவதே கிடையாது. எஸ், இது கரெக்ட். சோ மன்னர் உத்தானபாதனின் செயல்களிலிருந்து பழங்காலத்தில் இவ்வாறு இல்லை என்று தெரிகிறது. சோ எப்ப வானப்பிரஸ்தம் வருகிறதோ அப்ப அதை தன்னுடைய பிள்ளைக்கு மணிமகுடம் சூட்டிவிட்டு அவர்கள் காட்டை நோக்கி சென்று அவங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கான செயல்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. இதுவரை இது போன்ற லட்சக்கணக்கான சம்பவங்கள் மன்னர்கள் தங்கள் முதுமை பருவத்தில் ஆட்சியினை துறந்து காற்றுக்கு சென்று கடந்தவங்களை மேற்கொண்டவை இருக்கின்றன. துறவு நெறியை கொள்வது மனித வாழ்வில் முக்கியமான ஒன்றாகும். ஆனா நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம செய்ய முடியாது. அதனால சங்கீர்த்தனத்தை நாம
தெரிஞ்சுட்டு நாம அன்றாடம் அதை பயிற்சி செஞ்சாலே போதும். அவர் தந்தை உத்தான பாதனோ முதிர் வயதில் வனத்தில் அதனை மேற்கொண்டார். தற்காலத்தில் ஒருவன் துறவு நெறியினை மேற்கொள்ள வீட்டை துறந்து காட்டிற்கு செல்வது இயலாது இல்லையா? ஆகையினால மக்கள் அனைவரும் அனைத்து பருவத்தினரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை சரணடைந்து எளிய துறவு நெறிகளான இந்த 4 ரெகுலேஷன்ஸ் 16 ரவுண்ட்ஸ் இதை ஃபாலோ பண்ணாலே போதும் இல்லையா? போன்றவற்றை மேற்கொண்டால் உலகில் இருந்து விடுதலை பெறுவது அவர்களுக்கு எளிதாகும் சொல்லிட்டார். சோ ஆச்சாரியோடைய வார்த்தை என்றைக்குமே பலிக்கும். சுலபமா இந்த பிரபஞ்சத்தை விட்டு நம்ம நீங்கணும்னா 4 ரெகுலேஷன்ஸையும் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அடுத்து 16 மாலைகள் ஜபத்தை நாம பண்ணணும். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4வது காண்டம் 9வது அத்தியாயமான துருவ மகாராஜா இல்லம் திரும்புதல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்தூபியே வச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. மாதாஜி, இந்த வெப்பன்ஸ் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு